நம்ம தம் காக்ல வந்து போட் ரைட் போயிட்டுருக்கோம். இவங்க பாருங்கள், கையால் செய்யலை, அவர் காலால் செஞ்சுட்டு இருக்கிறது. நம்ம இப்போ 3 கீர் சுற்றி பார்க்க போகிறோமா கைஸ், அதை தான் நம்ம அப்புறமேல ஏற போகிறோம். நம்மளால முடியும் நினைக்கிறீங்களா? நம்மளால எல்லாமே முடியும், நம்மளே சொல்லிக்க வேண்டியதா. கைஸ், இதுதான் நம்ம நின்பிக்கு போகிற பஸ்ஸு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்னு சொல்கிறாங்க. Take Lego from the industrial, like we will box to China, yeah. And alright, this is the Ninh Binh, okay? The Ninh Binh is located in the south of north in Vietnam. Yes, south and north in Vietnam, not the south of the country. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பிட் ஸ்டாப்புக்கு நிறுத்தியிருக்காங்க. இந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. வாவ், இது ஏதோ சிமெண்ட் ஃபேக்ட்ரியா, சிமெண்ட் எல்லாம் இங்கே இதில் எடுப்பாங்களாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம் காக்ல வந்து போட் ரைட் போயிட்டுருக்கோம். இந்த ரைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போய் கேஃப்லாம் பார்ப்போமா. இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். இவங்க பாருங்க, கையால் செய்யலை, அவர் காலால் செஞ்சுட்டு இருக்கிறது. நல்லா இருந்துச்சு பார்த்து. ஜாலியாக இருக்காமா? இந்த இடம் பாருங்க கைஸ், எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த தண்ணி எப்படி இருக்கு. இங்கே நிறைய ஹோம் ஸ்டேலாம் இருக்குது கைஸ்.
போயிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு திருப்பி நம்ம இதே இடத்துக்கு தான் வரும். அதுக்கு தான் 2 hour எடுக்குதுன்னு சொல்கிறாங்க. 3 கேஸ் நம்ம சுற்றி பார்க்கணும். நம்ம இப்போ 3 கேஸ் சுற்றி பார்க்க போகிறோமா கைஸ். அந்த இடத்தெல்லாம் பாருங்கள். வாவ். அப்புறம் வெயில் அடிக்குதுன்னா இப்படி கொடை பிடிச்சிக்கிறாங்க. கைஸ் அங்கே பார்க்குறீங்க தானே, அங்கே ஒரு டிராகன் மாதிரி தெரியுது பாருங்க மேலே. அதை தான் நம்ம அப்புறமேலே ஏற போகிறோம். இதை ஹைக் பண்ணி மேலே வரைக்கும் நம்ம போகிறோம்ப்பா. நம்மளால முடியும், நம்மளால எல்லாமே முடியும். நம்மளே சொல்லிக்க வேண்டியதா. நிறைய பேர் போக மாட்டாங்களோ.